ஒரு ஐஸ்கிரீமாவது வாங்கி வைக்கலாம்ல எனக்காக. நான் சின்ன பொண்ணு தானே. இதுக்கு இது வந்து சமாதி ஆயிடுச்சு. ஆனா இன்னும் இதை தூக்கி போட மாட்டாரு. கேட்டா என்ன சொல்றாங்க, ரொம்ப நாளா நான் உங்ககிட்ட காட்டுன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டீங்க, வாங்க கீழே வாங்க. எனக்கு தெரியாது நீங்க காட்டியே ஆகணும். என் ஃப்ரிட்ஜ் நான் காட்டியே ஆவேன். வாங்க நீங்க அது பாருங்க. நீங்க கண்டிப்பா பார்க்கணும், எங்க ஃப்ரிட்ஜை பார்த்தே ஆகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல். உங்கள் எல்லாரையும் பார்த்து கிட்டத்தட்ட 10 நாள் ஆகிப்போச்சு. ரொம்ப வீடியோவே போல. நாங்களும் என்ன வீடியோ எடுக்கலாம்னு யோசிச்சு ஒரு வாரம் கடந்து போச்சு. ஸோ இன்றைக்கி வந்து காலையில் 8 மணிக்கெலாம் ஆஃபீஸ் வர சொல்லிட்டாங்க. இப்போவே மணி 6:45 ஆயிடுச்சு. எங்கள் ஜே அதுக்குள்ளே டீ கேட்டுட்டாங்க நான் குளிக்க போகிறதுக்குள்ள. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறமா நான் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு மார்னிங் என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அதையும் நான் பண்ணிவிட்டு நான் கிளம்ப போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எங்கள் ஜேக்கு நம்ம டீ போட்டு கொடுத்துடலாம். டீ போடும்போது நீங்கள் எல்லோரும் வந்து இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள். டீ ஊற்றுனதுக்கப்புறம் இந்த சல்லடையில் வந்து இந்த டீ தூள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஸ்பூனை வச்சு இப்படியே அமுக்குனிங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற டீயும் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சிக்கனமான குடும்பம், தெவிட்டாத இன்பம். நாங்கள் எப்பவுமே இப்படிதான் டீ போடுவோம். இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல உங்களுக்கு. ஸோ டீ போட்டு கொடுத்துட்டு அப்படியே நம்மளும் கிளம்பலாம். என்ன ஒரே பயங்கரமான விரதத்துல இருந்து இதே ஐட்டியா? இல்லை, ஒன்றும் ஒரு விரதத்தில் இருந்த பிள்ளைய நல்லா கவனிக்கணும்னு இல்லாமல் சும்மா ஒரு நாள் சிக்கன் வாங்கி கொடுத்தாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. விரதத்தில் இருக்கிறவங்கள எப்படியெல்லாம் கவனிக்கணும், ஒரு மட்டன் சுக்கா, ஒரு சிக்கன் கோலா ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, வெறும் சிக்கனை வாங்கி பொரிச்சு குழம்பு வச்சு கொடுத்தாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. சிக்கன் கோலாவெல்லாம் பண்ண தெரியாதுமா. நீங்கள் கடையில் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்கணும். உங்களை யாரும் செஞ்சு தர சொன்னா? சரி நீங்கள் டீயை குடிங்க, நான் போய் ஸ்கின் கேர் பண்ணுறேன். ஸ்கின் கேருக்கு நான் உள்ளே தான் ஐஸ் கியூப் வச்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை நீங்கள் பார்த்தே ஆகணும். நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். நீங்கள் வாங்க. இப்போ எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் ஃப்ரிட்ஜை நீங்கள் பார்த்தே ஆகணும். நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு காட்டியே ஆவேன். முடியாது, நான் பெரிய ஃப்ரிட்ஜ் வேணாம்னு சொல்ல கேட்காம எங்கள் ஜெய் வாங்கினாங்களா. கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை பார்க்கணும். நீங்கள் வாங்க. என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் காட்டுவேன், என் ஃப்ரிட்ஜை நான் காட்டியே ஆவேன். வாங்க நீங்க அது பாருங்க. நீங்க கண்டிப்பா பார்க்கணும், எங்க ஃப்ரிட்ஜை பார்த்தே ஆகணும். என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு. எங்க எங்க ஃப்ரிட்ஜை பாருங்க, என்ன வச்சிருக்காருன்னு பாருங்க. இங்க பாத்தீங்களா, பட்டரு, பாப்கார்ன் பொரிக்கிறது, இங்க பாருங்க பட்டாணி, இங்க பாருங்க சாஸ், என்னென்ன வச்சிருக்கோன்னு பாருங்க. அதோட இங்க பாருங்க ஜூஸ் எல்லாம் வச்சிருக்கோம் பாருங்க. அப்புறமா இது என்னது, அதுல என்ன இருக்கு? இத கூட நேத்து நைட்டு நான் தான் ஸ்கின் கேருக்காக ஊத்தி வச்சிருந்தேன் ஐஸ் கியூப். சோ இது வந்து ஐஸ் கியூப் ஆயிடுச்சு. இதைத்தான் நம்ம இன்னைக்கு ஸ்கின் கேர் பண்ண போறோம். என்ன ஸ்கின் கேர்? நான் வந்து இன்னைக்கு மார்னிங் ஸ்கின் கேர் ரொட்டீன் இதை தான் நான் பண்ண போறேன். இது நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல ஃபேஸுக்கு ஸ்கின் கேர்னா என்னது, ஃபேஸ்க்கு போடுறது தான் ஸ்கின் கேர். தட்டி இங்க பாருங்க. இல்ல நீங்க காட்டுங்க. ரொம்ப நாளா நான் உங்ககிட்ட காட்டுன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டீங்க, வாங்க கீழே வாங்க. எனக்கு தெரியாது, நீங்க காட்டே ஆகணும். இல்ல ஃப்ரிட்ஜ் டூர் இல்லைனாலும் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு காட்டுவேன். நீங்க வாங்க வாங்க வாங்க. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் பாருங்க. இங்கே இருங்க, தேங்காய் அரை மணி தேங்காய் கிடக்கும். இங்கே பாருங்க, ஆதி காலத்தில் வாங்கின ஜூஸ் பாட்டில் கூட தூக்கி போட மாட்டாரு. கேட்டால் அது வாட்டுக்கு உள்ளே இருந்துட்டு போட்டோம் அப்படின்றாரு. இங்கே பாருங்க, நேற்று அதிசயமா மயோனீஸ்லாம் தீந்து போச்சுப்பா. இது நான் ஒரு ஹேர் சீரம் பண்ணேன், அது கொஞ்சோண்டு இருக்கு இன்னும். இங்கே பாருங்க, மாவு நேற்று தான் நான் வாங்கி வச்சேன், அதனால கொஞ்சோண்டு மாவும் நேற்று நான் அரைச்ச சட்னி. இது நேற்று அரைச்ச சட்னி, இது சாப்பிட்டுட்டாரு, சாப்பிட்டு தூக்கி போட வேண்டியது. நான் இது எதுக்கு உள்ள வைக்கணும்? நைட்டு நீ தோசை ஊற்றி சாப்பிடுன்னு வச்சிருந்தேன்.
எப்படி காலையில அரைச்ச சட்னியை நைட்டு வரைக்கும் யாராவது சாப்பிடுவாங்களா ஜி? அது தேங்காய் சட்னியை போய் எனக்கு என்ன தெரியும்? இது சாப்பிடக்கூடாது. மாவு இருக்கு எங்க வீட்டுல. காய்கறின்னு வாங்கினது இந்த தக்காளி ஜீவன் மட்டும்தான். இந்த ஒரு ஜீவனை தான் நாங்க இன்னும் வச்சு சுமந்துக்கிட்டு இருக்கோங்க. பாருங்க, வெறும் கவரு, வெறும் கவரு. இங்க பாருங்க, இஞ்சிக்கு வெறும் கவரு. இங்க பாருங்க, பச்சை மிளகா 10 மாசமா கிடக்கு பச்சை மிளகா. இங்க பாருங்க, வெண்டைக்காய் வாங்கி 7 நாள் ஆயிப்போச்சு. இன்னும் இந்த வெண்டைக்காவை ஒன்றும் சமைக்கல. இங்க பாருங்க, வெறும் கருவேப்பிலை. இவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய ஃப்ரிட்ஜு? முருங்கைக்காய். இங்க பாருங்க, இந்த முருங்கைக்காய்க்கு வாய் இருந்தாலும் அழுது இருக்கும். இது வந்து சமாதி ஆயிடுச்சு. ஆனா இன்னும் இதை தூக்கி போட மாட்டாரு. கேட்டா என்ன சொல்றாங்க, இதை சும்மா சாம்பாருக்கு வெட்டி போட்டாலும் வாசமா இருக்குமா. இது சமாதி ஆகி எவ்வளோ நாள் ஆகி போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னும் இதை தூக்கி போட மாட்டாங்க. ஸோ எங்க ஃப்ரிட்ஜை வாங்கினதுல இருந்து உள்ள வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம எதுக்காக வந்தோம்? நான் காட்டுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சிருக்கேன் பாரு. எங்க இதுவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் உருப்படியா ஒண்ணு பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. மற்றது எல்லாமே வேஸ்ட்டு. கேட்டா என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு நமக்கு யூஸ் ஆகலனாலும் இன்னும் வருங்காலத்துல இதெல்லாம் வந்து நிறைய நிறைச்சி வைக்கிற மாதிரி நம்ம வந்து இருப்போம் அப்படின்றாங்க. அதுதான் உண்மை. நாங்கள் 2 பேருமா இருக்கிறதுனால மேக்ஸிமம் சாப்பிட்றதே கிடையாது. பயரை வச்சு சாப்பிட்டு போயிடுவோம், இல்லை ஒரு தோசையை ஊற்றி சாப்பிட்டு போயிடுவோம். மத்தியானம் ஃப்ரூட் சாலட் வாங்கி சாப்பிடுவோம். நேற்று முந்தானத்துலாம் ஃப்ரூட் சாலடு. இன்றைக்கி நான் ஃப்ரூட் சாலட் தான் சாப்பிட்றேன். ஏன்னா 8 மணிக்கு ஆஃபீஸ் போகணும், சமைக்க முடியாது. மத்தியானம் ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டுக்கலாம், காலையில் தோசை ஊற்றிக்கலாம். நமக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜுன்னு சொல்லி அப்போவே நான் கேட்டேன். நம்ம பெரிய ஃபேமிலி ஆனோன்னா தேவைப்படும்ல, அப்போ நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்குறப்பெல்லாம் ஃப்ரிட்ஜு ரொம்ப ஜாலியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா சாமி, நீங்க ஒரு ஆள் தாண்டா என்னைய ஃப்ரீயா வச்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்கின் கேர் போடுவோம் அப்படின்னு சொல்லி வந்து என்னைக்கு காமெடி என்னைய பார்த்து. ஸோ ஸ்கின் கேருக்கு வந்து நான் இது என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை வந்து நான் ஐஸ் க்யூப் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காகனா, எனக்கு வந்து பிம்பிள்ஸ்லாம் போயிருச்சு, ஆனால் பிளாக் டாட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ கொடுப்பேன். ஆமாம், நல்லா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுப்பேன். எதுல வீடியோ கொடுப்பேன்? மெயின் சேனலில், நம்மளோட ஜெகதீஷ் மீனா சேனலில். டீ நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? 3 ஐஸ் கியூப் இருக்கு. ஸோ 1 எடுத்துக்கலாம். ஸோ மார்னிங் ரொட்டீன் பண்ணிவிட்டு மணி இப்போவே 7 ஆயிடுச்சு. பொதுவாக இந்த ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப சூடானதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னோடது பயங்கரமான ஆயிலி ஸ்கின். நான் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு செம்ம லுக்காக கிளம்பி நிற்பேன். ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தா அப்படியே எண்ணெயாக வடிஞ்சிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஜே சொல்லுவாங்க, என்னடி போய் பவுடர் போட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அடப்பா, 1 மணி நேரம் உட்காந்து தேய்ச்சிட்டு வந்தேன், மறுபடியும் வந்து ஆயிலி ஆயிடுச்சு அப்படின்னு. அவ்வளோ ஆயிலி ஸ்கின், பயங்கரம். மாவு மாதிரி வந்துகிட்டே இருக்கு. நல்லா இருக்கு. இத பத்தி வீடியோல சொல்ல வேண்டியதானே, என்ன இன்கிரிடியன்ட்ஸ்? ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கானா அப்புறம் தானே சொல்ல முடியும். அப்படியே நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நீ ஐஸ் கியூப் தான் எடுத்தா, நான் போட போட வந்து க்ரீம் மாதிரி வந்துட்டே இருக்கு. நான் அப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா. 6 கியூப் வச்சிருக்கேன். 6 நாள் போடணும். 1 வாரம் ஃபுல்லாக போட்டு பார்த்துட்டு அப்புறமா தான் நம்ம வீடியோ கொடுக்கணும். கண்ணை சுற்றி கீழே போடு. கடைசியில் வந்து என்னை அசிங்கப்படுத்தி விட்டுட்ட. ஆக்சுவலாக எங்கள் வீட்டு பக்கம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் சொன்னாங்க, எதுக்குப்பா இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எங்கள் ஜே வந்து இல்லை, நான் வாங்கும்போது வாங்குறதே வந்து பெரிய ஃப்ரிட்ஜாகவே வாங்கிடுவோம், எதுக்காக சும்மா சின்ன ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டு அப்புறம் ஏன்டா பெருசு வாங்கலன்னு ஃபீல் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி வாங்கி வச்சுருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் 2 பேர் இருக்கோம். நாளைக்கு பெரிய ஃபேமிலி ஆனோன்னா கண்டிப்பாக தேவைப்படும் தானே. இருந்தாலும் உங்களுக்கு கலாச்சி ஆகணும்ல, அதனால தான் நான் கூப்பிட்டு காமிச்சேன். ஒரு ஐஸ்கிரீமாவது வாங்கி வைக்கலாம்ல எனக்காக. நான் சின்ன பொண்ணு தானே. நல்லா இருக்கா? எனக்கு தொட்டு பார்க்க நல்லா சாஃப்டா இருக்கு.
எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? நான் ரொம்ப சாஃப்டாக ஃபீல் பண்ணுறேன். ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, தொட்டு பார்க்க நல்லா இருக்குது, பிரைட். நான் வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் தண்ணியில் தான் மூஞ்சி கழுவுனேன், சோப்பு கூட போடலை. ஆனால் வந்து எடுத்தோடனே இந்த ஃபேஸ் பேக் தான் போட்டேன், ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு தொட்டு பார்க்க நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு எப்படி நல்லா பிரைட்டாக இருக்கா? ஃபேஸ் அதனால தொடச்சி காட்டட்டுமா? இப்பதான் நான் பளிச்சுட்டு இருக்கேனா? நல்லா இருக்குல்ல? உண்மையிலே நேச்சுரல் ஹேர் பேக் தான் நம்ம போட்டுகிட்டே இருந்தோம். ஸ்கின் கேர் ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு தொடுறதுக்கே நல்ல அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது, நல்லா சாஃப்டாக இருக்குது ஸ்கின். ஸோ 1 வீக் போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சமாவது அந்த பிளாக் மார்க் குறையில்ல. ஸோ 1 வீக் நான் போட்டுட்டு கொஞ்சமாவது பிளாக் மார்க் குறைஞ்சிச்சுன்னா நம்ம ஜெகதீஷ் மீனா சேனலில் இந்த ஸ்கின் கேர் பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ மணியை பாருங்க, 7:15 ஆயிடுச்சு. நான் 8 மணிக்கு ஆஃபீஸ் போகணும். 7:30 நான் குளிச்சுட்டு வந்து கிளம்பணும். எங்கள் ஜே தான் எனக்கு தோசை சுட்டு தருவாங்க. ஆமாம், குளிக்க போகிறேன், மணி ஆயிடுச்சு. தோசை சூப்பராக இருக்கு. நீங்கள் வச்ச சட்னிக்கு இன்னும் 10 தோசை சாப்பிடலாம் ஜே, நல்லா இருக்கு சட்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தின்றேன். ஓகே, தோசையை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். 8:30 தான் ஆஃபீஸ் வர சொல்லி ஃபோன் பண்ணாங்க. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே நான் கிளம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப அது எப்படி சொல்கிறது, இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சமாவது சிரிச்சிருப்பீங்களே, ஏதாவது ஒரு இடத்துல சிரிச்சிருப்பீங்கல்ல. அப்படி சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பாய்.